சிக்கன் ரைஸ் வாங்கி வச்சுப்போம் 1/2 பிரிச்சுப்போம். இது காடு கொடுத்த ஒரே லைஃபுங்க, என் நண்பன் மச்சா டைப்புங்க. நான் மாமன்னு சொன்னேன், என்ன மச்சான்னு சொன்னா. நான் கோவிந்தான்னு சொன்னேன், என்ன கோபால்னு சொன்னா. வாடா நாயுடுன்னு சொன்னேன், அப்படியே போயிடுன்னு சொல்லிட்டான். ஏ மஜா சோஜாலாம் லோக்கல் வார்த்தை, வாடா மச்சான்னு ஆசையா கையதான் கோத்த. மஜா சோஜாலாம் லோக்கல் வார்த்தை, வாடா மச்சான்னு ஆசையா கையதான் கோத்த. கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ எம்மன்னு கத்து